இன்றைக்கி நம்ம பண்ணையில் வந்து ஆட்டு ஷெட்டு எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு நம்ம வந்து 2 ஷெட்டு இருக்குது. ஒன்று வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது, இன்னொன்று வந்து இப்போ ரீசெண்டாக 6 மாதத்துக்கு முன்னாடி போட்டது. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம புது ஷெட்டு. நம்ம வந்து பழைய ஷெட்டை ஃபஸ்ட்டு பார்ப்போம், அப்புறம் புது ஷெட்டு பார்ப்போம். இப்போது நம்ம பார்க்குறது தான் வந்து பழைய ஷெட்டு. இந்த ஷெட்டு என்ன பண்ணியிருக்கோன்னா வந்து 40க்கு 20 அகலம் போட்டிருக்கோம். அதோடு வந்துட்டு கீழே வந்து 20க்கு 40 வந்துட்டு வந்து கீழே குட்டி இறக்கி தீவனம் போடுற மாதிரி ஒரு செட்டப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஃபீடிங் ட்ரேக்கு வந்து நம்ம பிளாஸ்டிக் பைப்பை வந்து 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கோம். நம்ம பரனுக்கு மேலே கீழே ஏறி இறங்குறதுக்கு வந்து ஸ்டெப்ஸ் போடல, ரீப்பர்லேயே தான் வந்து இது ஸ்லாண்டிங்காக நம்ம வந்து அடிச்சிருக்கோம். இந்த ஷெட்டோட அளவு வந்துட்டு 1 வந்துட்டு 10க்கு 20ங்கிற மாதிரி 4 இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு 2 பார்ட்டிஷனாக தான் பண்ணியிருந்தோம். 20க்கு 20 அப்படி